இந்த மஞ்சள் பூசணிக்காய் பொரியல் செய்கிறதுக்கு பொரியல் மாதிரி இல்லை, கூட்டு மாதிரி இல்லைங்க. அது ஒரு மாதிரி கொஞ்சம் திக்காக வைக்க போகிறேன். இது இந்த அளவுக்கு நல்லா க்யூபாக அரிஞ்சு எடுத்துக்கோங்க. இதை ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். இதில் பச்சை பயிறு இல்லை காராமணி பருப்பு எது இருந்தாலும் போடலாங்க. கேரளா டிஷ் மாதிரி இது. நல்லா கேரளாவெல்லாம் வந்து ஓணம்லாம் இது ஓணம் பண்டிகைலாம் இது வந்து அவங்க ஸ்பெஷலாக செய்வாங்க அந்த மாதிரி மஞ்சள் பூசணிக்காவில். நான் வந்து பச்சைப்பருப்பு போடுறேன். இது வந்து நான் சாலட்டுக்காக மிளகா கட்டி வச்சுருந்தேங்க. அது கொஞ்சம் இருந்தது. அது வந்து இதில் போட்டு செய்யலாம். இல்லை நீங்கள் நார்மலாக நம்ம பச்சைப்பருப்பு இருந்ததுன்னா கூட உடச்ச பச்சைப்பருப்பு இருக்கு இல்லைங்களா, அதை கூட ஊற வச்சு நல்லா அந்த பூசணிக்காய் கூட சேர்த்துக்குவாங்க. நான் வந்து இந்த மிளகா கட்டின பயிர் இருந்ததால் அதை கூட சேர்த்துக்கிறேன். இப்போ இது வந்து வேகிறதுக்கு நம்ம தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ இதை ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணி இது நல்லா இந்த காயையும் இந்த பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இது அப்படியே குக்கரில் வச்சு வேக வச்சு எடுத்துக்கிறதாங்களா எடுத்துக்கலாங்க. ஒரு விசில் விட்டு நான் அப்படியே தான் வேக வைக்கிறேன். மூடி போட்டு மூடி விட்டுடலாம். இது அப்படியே வேகட்டும். இந்த பயிர் பூசணிக்காய் போட்டு நல்லா வெந்துடுதுங்க. பச்சை பருப்பு போட்டு இதில் கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள்தூள் போட்டுக்கலாம். மிளகாத்தூள், குழம்பு மிளகாத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வெறும் மிளகாத்தூள் இருந்தால் கூட போட்டுக்கலாம். நான் வெறும் மிளகாத்தூள் போடல. குழம்பு தூள் ஒரு 1/2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். இப்போ இதுக்கு ஒரு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். பச்சை மிளகா 2 சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம அதிலே மிளகாத்தூள் போட்டுருக்குறோம், பார்த்து சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 200 கிராம் அளவு தான் பூசணிக்காய் எடுத்துருந்தேன். அதுலேருந்து ஒரு 5லேருந்து 6 சின்ன வெங்காயம் எடுத்துக்கிறேன். சின்ன வெங்காயம் அப்படி இல்லைனா சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல் வந்து ஒரு 2 ஸ்பூன், பெரிய டேபிள் ஸ்பூனில் 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். ஜீரகம் ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எவ்வளோ அளவு போடுறீங்களோ பூசணிக்காய் இந்த இது செய்கிறதுக்கு எரிசேரி அப்படின்வாங்க. இது வந்து கேரளா ஸ்டைலில். அது நீங்கள் எந்த அளவுக்கு போடுறீங்களோ அந்த அளவுக்கு தேங்காய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. நான் கொஞ்சம் ஒரு 200 கிராம் அளவு தான் நான் போடுறேன். அந்த அளவு தான் இது எல்லாமே நான் போட்டிருக்கிறேன். இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்தாச்சு தேங்காவை. இப்போ இதில் நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு கிரேவி மாரி வேணுனாலும் வச்சுக்கலாம், இல்லை இப்போ இந்த மாதிரி வேணுனாலும் வச்சுக்கலாங்க. நீங்கள் தண்ணி வந்து அந்த அளவுக்கு பார்த்து சேர்த்து கூட்டி குறைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தேங்காய் அரைச்ச ஜார்லேருந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது ஒரு தாளி போட்டுடலாங்க. இந்த தேங்காய் ஊற்றி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கொதிக்கிட்டோம். நம்ம இதை தாளித்து எடுத்துக்கலாம். பருப்பு வந்து எந்த பருப்புனா சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி பச்சை பருப்பு இல்லை வந்து காராமணி பருப்பு அந்த மாதிரி எது இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இது நம்ம உப்பு காரம் பார்த்துக்கிறேன். இதில் கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இது தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனில் தேங்காய் எண்ணெய், ஒரு தாளிப்பு கரண்டு வச்சு ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கேரளா டிஷ்ஷுன்றதால தேங்காய் எண்ணெயில் தாளித்தோம்னா அந்த டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் ஒரு எண்ணெய் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தேங்காய் துருவல், ஒரு ஸ்பூன் அளவு தேங்காய் துருவல் அதிலே சேர்த்துக்கலாம். அது நல்லா கலர் மாறட்டுங்க. இது நல்லா பொரிஞ்சதும் தேங்காய் துருவல் வந்து நல்லா கலர் மாறினங்க. அது மாறினதும் நம்ம வந்து அந்த பூசணிக்காய் கிரேவியில் சேர்த்துக்கலாம். கேரளா ஸ்டைலில் இந்த பூசணிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பை.